சரி தலைவரே, நீங்க சொல்லுங்க. நானும் தனியா போலான்னு பார்த்த லடாக்கு ஒரே மனசு வருத்தமா இருக்கு. நீங்களும் சேர்ந்து வாங்க, சேர்ந்து போவோம். நண்பர்களே, லடாக்கு போலாம் பார்த்தா, தனியா போலாம் பார்த்தா, நானும் நம்ம டிடி தம்பி கூட லடாக்கு போயிட்டு இருக்கோம். வண்டி பயங்கரமா ஓட்டுறாங்க. ஓட்டு ஈரக்குள்ள கீழே இருக்குது, எல்லாம் மேல வருது. கைவிடாக்க புடிங்க, யாருக்கு ஒரு கேள்வி வருது. கையில போவாங்க ஆரம்பிச்சு. ஐயா ஐயா